நினைவுபடுத்துதலா மறத்தலா? මත්තකේ තියාගන්නද නැත්නම් අමතක කරන්නද? Should I remember or forget? So if you want a title to today's sermon, you can call it Remember or Forget. உங்களுக்கு இன்றைய பிரசங்கத்துக்கு ஒரு தலைப்பு தேவை என்றால், අද දවසේ දේශනාවට මාතෘකාවක් ඕනේ නම් ஞாபகமா மறதியா என்று வைத்துக் கொள்ளுங்கள். මතකේ තබා ගන්නද අමතක කරන්නද? නෑ, මතකයද අමතකද? අමතකයද? මතකයද අමතකයද? ஞாபகமா மறதியா? Remember or forget. இப்போ இந்த மறதி ஞாபகம் என்று சொல்லும் பொழுது දැන් මේ අමතක වීම මතක් කර ගැනීම කියන එක එද්දී நமது அன்றாட வாழ்க்கையில் இது நிறைய உண்டு, இந்த இரண்டுமே. මේ දෙකම එදිනෙද අපේ ජීවිතයේ බොහෝ අවස්ථාවල සිද්ධ වෙනවා. When we talk about remember and forget, these two things are there in our daily lives. I mean, they are there all the time. சில நேரங்களிலே සමහර වෙලාවට ஞாபகம் நல்லது, මතකය හොඳයි. சில நேரங்களிலே சரியில்லை. හැබැයි සමහර වෙලාවට ඒක හොඳ නැහැ. Sometimes remembering is wonderful, sometimes remembering is bad. Okay? சில நேரம் மறதி நல்லது, சில நேரம் மறதி சரியில்லை. සමහර වෙලාවට අමතක කිරීම හොඳයි, සමහර වෙලාවට හොඳ නැහැ. Sometimes forgetting is good, sometimes forgetting is bad. இப்ப பாருங்க, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. දැන් මට ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා. மக்களுடைய முகம் மறந்து போகும். මට මිනිස්සුන්ගේ මූණවල අමතක වෙනවා. I have a big problem of forgetting faces of people. சில நேரம் ரோட்ல போய் கொண்டிருக்கும் போது සමහර වෙලාවට පාර යද්දී யாராவது என்னைய பார்த்து ஹலோ அப்படின்னு வருவாங்க. සමහර පාර යද්දී හලෝ කියන එනවා. Sometimes when I am on the road, suddenly somebody would look at me and say hello, and the way they say, I know that they know me very well. அவர்கள் அப்படி சொல்லும் பொழுது எனக்கு தெரியும், ஐயோ என்னைய நல்லா தெரிஞ்ச ஒரு மூஞ்சி இது. එයා එහෙම කියද්දි මම දන්නවා අයියෝ මාව හොඳට දන්න කෙනෙක්. ஆனா எனக்கு மறந்து இருக்கும் அந்த மூஞ்சி. හැබැයි මට අමතකයි මේ මූණ. யாருடா இது? කවුද මේ? Sometimes I don't remember the face. I struggle. இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா? දැන් ප්‍රශ්න මොකක්ද දන්නවද? அந்த ஆளை துக்கப்படுத்த கூடாதே. ඒ කෙනාව දුකටපත් කරන්න හොඳ Now I නැහැ. should not hurt that person by letting that person know that I have forgotten. Maybe that person is an unforgettable person. சில நேரம் அந்த நபர் ஒரு முக்கியமான நபராக இருக்கலாம். සමහරලාට එයා ඊට වැදගත් කෙනෙක් වෙන්න පුළුවන්. ஆகவே அந்த நபருக்கு நான் ஐயோ எனக்கு உங்களை ஞாபகம் இல்லையே என்று சொல்லி நான் அவரை வேதனைப்படுத்த கூடாது அல்லவா? එතකොට දැන් මම කියවනම් අනේ මට ඔයා මතක නෑනේ කිව්වොත් එයා දුකටපත් වෙනවනේ. ஆகவே நானும் நடிப்பேன். ඒ නිසා මමත් රංගපානවා. ஹலோ அப்படிம்பேன் நான். හලෝ කියලා මමත් කියනවා. So I also put an act. I say hi, hello, and then I watch to say what that person is telling me, to gather, to recollect the memory of that person. அப்போ அந்த ஹலோன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு நான் நோட் பண்ணி பார்ப்பேன். එතකොට හලෝ කිව්වන් පස්සේ එයා මොනවද කරන්න කියලා මම හොඳට අවධානය දෙනවා. அதுல இருந்து ஒருவேளை எனக்கு ஞாபகம் வருதான்னு பார்ப்போம். ඒ කියනවනේ ඒ කියන ඒ කාරණාවත් එක්ක මට එයාව මතක් වේද அப்ப කියලා. அவர் என்னைய பார்த்து எப்படி மச்சான் இருக்கிற அப்படின்னா එතකොට එයා ආවල්ලා කොහොමද මචං ඉන්නේ කියලා කිව්වනම් அப்ப நினைச்சுக்கிற வேண்டியதுதான் அவர் ஒரு விசுவாசியா இருக்காது. එතකොට දැනගන්න ඕනේ එයා ඇදිලිවන්තයෙක් නෙවෙයි. எந்த ப்ரோக்ராம் பார்க்கிறவரா இருக்காது. මගේ වැඩසටහන බලන කෙනෙකුත් නෙමෙයි. ஒன்னு என்னுடைய சின்ன காலத்து நண்பரா இருக்கலாம். එක්ක මගේ පොඩි කාලේ යාළුවෙක් වෙන්න පුළුවන්. இல்ல வேலை செய்யற காலத்துல என்னோட வேலை செஞ்சவரா இருக்கலாம். එහෙම නැත්නම් වැඩ කරන කාලේ මගෙත් එක්ක වැඩ කරපු කෙනෙක් වෙන්න පුළුවන්. ஏதோ மச்சான் லெவல் கூட்டாளி. කොහොම හරි මචං කියන තත්ත්වයේ ඉන්න යාළුවෙක්. So if that person says how are you machang, then I know this is not a believer. This is not somebody who watches my program. Maybe this is a childhood friend or somebody who worked with me when I was out there in the world. So I also respond him saying, I am fine machang, and how are you? அப்ப நான் உடனே அவருக்கு சொல்றேன், நான் நல்லா இருக்கேன் மச்சான், நீ எப்படி இருக்கன்னு கேட்பேன். එතන මමත් කියනවා මම හොඳින් මචං උඹ කොහොමද ඉන්නේ කියලා අහනවා. இன்னும் ஞாபகம் வராது எனக்கு. එතකොට තවත් මට මතක දෙන්නේ නැහැ නේ. அப்ப நான் கேட்பேன், එතකොට මම අහනවා மச்சான் இப்ப நீ எங்க இருக்கிறன்னு கேட்பேன். මචං දැන් උඹ කොහෙද ඉන්නේ කියලා අහනවා. So I ask him, Macha, where are you nowadays? So that if he tells me where, then I can perhaps recollect.
ஒருவேளை அவர் இருக்கிற இடத்த சொல்லி தொலைச்சா ஞாபகம் வருமே. සමහර වෙලාවට එයා ඉන්න තැන කියද්දි මට මතකයට එන්නේ කියලා. அப்ப சில நேரம் அவங்க சொல்லுவாங்க, ඒතර සමහර වෙලාවට කියනවා அங்கே தான் மச்சான். එහෙම තමයි මචං තාම. So sometimes the fellow says, I am in the same place. Now, since I don't know the place, how do I know where that same place is? Then I would ask him, so what are you doing here? அப்ப இப்ப எனக்கு தெரியும் அதுதானே, அவர் எங்கன்னு சொல்லலையே, அங்கேன்னு தானே சொல்லிட்டார். ඒතර එයා කොහෙද කියලා කිව්වේ නේද? එහෙම ඉන්නවා කියලා නේ කිව්වේ. මම දන්නේ නැනේ. அப்ப அடுத்து கேட்பேன், இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்பேன். ඒතර ඊළඟට ඉතින් මේ මොනවද කරන්නේ? அப்ப அவர் ஏதாவது சொல்லுவார், நான் ஏன் வந்தேன் கண்டிக்கு, அல்லது ஏன் இங்க வந்தேன்னு சொன்னா அதுல இருந்தாவது கண்டுபிடிக்கலாம். ඒතර ඇයි මම නුවරට ආයේ මොනවා හරි එයා කියපුවම ඒකෙන්ම තල්ල ගන්න පුළුවන්ද පොටක් කියලා බලනවා. சில நேரம் கண்டுபிடித்த சந்தர்ப்பங்கள் உண்டு, සමහර වෙලාවට එහෙම අඳුර ගන්න පුළුවන් අවස්ථාවන් තියෙනවා. சில நேரம் கண்டுபிடிக்காமலே போன சந்தர்ப்பமும் உண்டு. එහෙම අඳුර ගන්න බැරුවම කියපු අවස්ථාවනුත් තියෙනවා. There have been times when I recollected my memory. Most of the time, சில நேரம் சில பேர் என்னை கூட்டிக் கொண்டு போய் டீ எல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷமா அனுப்புவாங்க. සමහරු මාව එක්කන් ගිහිල්ලා ටී එහෙමත් අරන් දීලා මාව සන්තෝෂයෙන් යවනවා. Sometimes people take me to a restaurant and they buy me stuff, food and drinks, and then they go. Even after that, I don't remember who they are. Okay? அதே மாதிரி எனக்கு இந்த மறதி, இந்த மாதிரி தேவையான விஷயங்கள் எல்லாம் மறந்து போகும். මේ වගේ අවශ්‍ය දේවලුත් අමතක වෙලා යන ගතියක් තියෙනවා. ஒரு நாள் வேன்ல வாரோம், දවසක් වෑන් එකේ එනවා. ஒருத்தவங்கள ரோட்ல நிக்கிறாங்க, அப்ப அவங்கள ஏத்திக்கிட்டு வாரோம். දැන් එක්කෙනෙක් පාරේ ඉඳලා යව නංගගෙන එනවා වෑන් එකේ. மர்சி இன்னும் யாரெல்லாம் இருந்தாங்க, அப்ப அவங்க தான் சொன்னாங்க இவங்களை ஏத்திக்கிட்டு போவோம்னு. ஏத்தி கொண்டாந்து இறக்கியும் விட்டாச்சு. ඒතර සහෝදරි මාසියම කට්ටිය වෑන් එකට ඒගොල්ලෝ තමයි කිව්වේ මෙයාව අරගෙන යන් කියලා ගෙනල්ලා දැන් බැස්සුවා යාව. So one day on our way to Bellwood, we saw somebody by the road, and Mercy and others wanted to give a lift to this person, which I obliged. And this person entered into the vehicle. We dialogued and all that kind of stuff. Then we let the person off at his destination. After that, I asked Mercy and them, who is that? அப்போ நாங்கள் அவரை ஏற்றி கொண்டாந்து ஒரு இடத்துல இறக்கிட்டு நாங்கள் வரும்போது நான் கேட்டேன் இவங்ககிட்ட, யார் அவரை எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கேன். දැන් යාව එක්කන් ඇවිල්ලා යාව බස්සලා සේරම වෙලා ටික දුරක් එද්දි මං ඒව කවුද එයා කියලා මොකද එයාව දැක්කා වගේ හොඳට මතක තියෙනවා යාව කියලා. இவங்கெல்லாம் என் மூஞ்ச பார்த்தாங்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு ஊழியக்காரனாங்கிற மாதிரி. වෑන් එකේ හිටපු සේරම මගේ මූණ දිහා බැලුවා. ඔයත් එක සේවකයෙක්ද මනුස්සයෙක්ද ඔයා කියන නිකන් ඒ වගේ හැඟීමකින්. ஏன்னா என் விசுவாசி ஒருத்தரை தான் நான் போட்டுக்கிட்டு வந்திருக்கேன். ඒ කියනවා නම් මගේ ඇදිලිවන්තයෙක්ව තමයි මම දාගෙන ඇවිල්ලා තියෙන්නේ. You know, they looked at me as if I was a crooked minister, because after all we had given lift to one of our believers, and our church is a small church, less than 100 people. If our church has 5,000 people, no problem. Less than 100 people, and I don't remember the faces. விளங்குதா? எங்கட சர்ச் ஒன்றும் பெரிய சர்ச் கிடையாது. අපේ සභාවේ තා විශාල සභාවක් නෙවෙයි. அங்க நேரடியா பார்க்கறவங்க நினைச்சீங்கன்னா இங்க ஒரு 5000 பேர் இருக்கிற சர்ச் இது இல்ல, 100க்கு கீழே. දැන් මේ සජීව ඉන්න කට්ටිය තමයි මෙහෙ 5000ක් විතර සෙනගිනවා නෑ 100ට අඩුවෙන් ඉන්නේ. அப்போ அப்படி ஒரு குட்டி சர்ச்ல இருக்கிற பிலீவரோட மூஞ்சியோ கூட எனக்கு ஞாபகம் இல்லாத அளவுக்கு இந்த மறதி ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு. ඒතර ඒ වගේ පොඩි සභාවක ඉන්න ඇදිලිවන්තගේ මූණ මතක තියාගන්න බැරි තරමට මේ අමතක වීම ලොකු ප්‍රශ්නයක් වෙලා තියෙනවා. சில பேர் கண்ணாடியை போட்டுக்கிட்டு கண்ணாடி தேடிக்கிட்டு இருப்பாங்க, எங்க வச்சேன். සමහරු කණ්ණාඩි ඇස් දෙකට දාගෙන කණ්ණාඩින කොහෙද තිබ්බේ? Some people will be looking for their spectacles, but they are wearing them all the time. அப்போ சில நேரம் என்னுடைய பேனா, எத்தனை பேனா காணாமாக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமானா? පෑනවල් කීයක් නැති කරගන්නත් දන්නවද? How many pens that I am losing because I forget. I leave my pens all over and I don't remember where I left them. எங்க வச்சேன்னு ஞாபகம் இருக்காது. කොහේ තිබ්බද කියලා මතක නැහැ. ஆனா பழைய ஏற்பாட்டு டேட்களை கேளுங்க. හැබැයි පරණ ගිවිසුමේ දවස් අහන්න. But you ask me for date of Nebuchadnezzar, date of Shalmaneser III, date of the Grecian Empire, historical dates. I remember all of those. கிரேக்க சாம்ராஜ்யம் எப்போ உருவானதுன்னு கேளுங்க, டேட்டோட சொல்லுவேன். கிரீக் அதிராஜ்யம் කොයි කාලේද ආවේ කියලා අහන්න දවස් එක්කම කියන්න. ஷல்மானி மூன்றாவது ஷல்மனேசர் ராஜாவினுடைய பொண்டாட்டி யாருன்னு கேளுங்க, பேர், அட்ரஸ், பர்த் சர்டிபிகேட் நம்பரோட சொல்லுவேன். තුන්වෙනි සල්මන් රජුගේ බිරිඳගේ උපන් දිනේ අහන්න දවසත් එක්ක කියන්න. பர்த் சர்டிபிகேட் நம்பரேත් එක්ක කියන්න. මොකද பர்த் சர்டிபிகேட் நம்பரே නැහැ ඒ කාලේ, නැහැ නේ பர்த் சர்டிபிகேட். அந்த காலத்துல பர்த் சர்டிபிகேட் இல்லாதனால நம்பர் இல்லை, அதுல பிரச்சனை இல்லை.
விளங்குதா? அதாவது சில நேரம் அன்பானவர்களே, ප්‍රේමාන්තින ඒ වගේ සමහර වෙලාවට நம்முடைய வாழ்க்கையிலே மறக்க கூடாததுகளை மறக்கிறோம். ஆமாவா இல்லையா? අපේ ජීවිතය අමතක නොකළ යුතු දේවල් අමතක වෙලා යනවා. Most of the time in our lives we forget things that we should not forget. But then there are things that we want to forget but we remember. மறக்க வேண்டிய விஷயங்கள் சில இருக்கின்றன, மறந்தே போகாது, ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். අමතක කරන්න ඕන සමහර කාරණා තියෙනවා. අමතක කරන්න බෑ, මතකයට ඒවා එමින්ම තිබෙනවා. அப்போ ஒரு கேள்வியாக கேட்டால், එතකොට එක ප්‍රශ්නයක් විදිහට ඇහුවොත් එහෙම ஞாபகம் சரியா மறதி சரியா? ஞாபகம் நல்லதா மறதி நல்லதா என்று අමතක වීම හොඳයිද එහෙම නැත්නම් මතකය හොඳයිද කියලා ඇහුවා නම් என்னத்தை சொல்றது? මොකද්ද කියන්නේ? So if a question is asked, is it good to have a good memory or is it good to be forgetful? Well, the answer is going to be relative. You cannot say that is good or this is good. That is bad or this is bad. அது சரியில்லை இது நல்லது, இது சரியில்லை அது நல்லது என்று சொல்ல முடியாது. අරක හරිනේ මේක හොඳයි, මේක හරිනේ අරක හොඳයි එහෙම කියන්න බෑ. சில விஷயங்களை மறக்கவே வேண்டும். සමහර කාරණා අමතක කළ යුතුමයි. There are things we must forget and there are things that we must never forget. நாம் மறக்கவே கூடாது, ஞாபகம் வைத்திருக்க வேண்டிய காரணங்கள் உண்டு. අමතක නොකළ යුතු මතකයේ තබාගත යුතුම කාරණාවක් තිබෙනවා. அப்போ தான் நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியாய் கொண்டு போகலாம். එතකොට තමයි අපේ ජීවිතේ සැනසීම ගෙනියන්න පුළුවන්. Only then can we have a peaceful life. And I thank God for God. நான் ஆண்டவருக்காக நன்றி செலுத்துகிறேன். මම දෙවියන් වහන්සේ උදෙසා ස්තුති කරනවා. ஏன் தெரியுமா? ඒ දන්නවද? நமது ஆண்டவர் சர்வஞானி. අපේ දෙවියන් වහන්සේ සර්වඥානී වූ දෙවියන් වහන්සේ. Our God is omniscient. There is nothing that he doesn't know. He knows everything. But he chooses to remember certain things and forget certain things. அந்த சர்வஞானியாகிய தேவன் ඒ සර්ව ප්‍රඥාවන්ත වූ දෙවියන් වහන්සේ சில விஷயங்களை மறக்கவும் සමහර කාරණා අමතක කරන්නත් சில விஷயங்களை ஞாபகம் வைத்திருக்கவும் தீர்மானிக்கிறார். සමහර කාරණා මතක තියාගන්නත් තීරණය කළා. அது நமக்கு பெரிய ஆசீர்வாதம். ඒක අපිට විශාල වූ ආශිර්වාදයක්. நம்முடைய ஆண்டவர் மறக்கிறவரும் மறவாதவருமாயிருக்கிறார். ஆமென். අපේ දෙවියන් වහන්සේ අමතක නොකරන ඒ වගේම අමතක කරන දෙවියන් වහන්සේව සිටිනවා. Our God forgets things and our God remembers things, and I really thank God for God and his omniscience, without which all of us would perish. அவர் மாத்திரம் அப்படி இல்லாவிட்டால் උන්වහන්සේ පමණක් එහෙම නොවුන නම් நாம் உயிரோடையே வாழ முடியாது, අපිට ජීවත් වෙන්නම බෑ, பரலோகமே போக முடியாது. ස්වර්ගෙටම යන්න බෑ. இப்போ ஆண்டவர் நினைத்த ஞாபகப்படுத்தின 2 உதாரணங்களை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். දැන් දෙවියන් වහන්සේ මතක් කරන එහෙම නැත්නම් මතකයේ තබා ඉන්න කාරණා 3ක් උදාහරණයක් විදිහට දෙන්නම්. දෙකක් උදාහරණයක් විදිහට දෙන්නම්. அதுபோல ஆண்டவர் மறக்கிற காரியங்கள் 2ஐயும் காட்ட போகிறேன். ඒ වගේම දෙවියන් වහන්සේ අමතක කරන කාරණා දෙකකුත් පෙන්වන්න. So first of all I'm going to show you 2 instances when God remembered and 2 instances when God forgot. இப்போ ஆண்டவர் இந்த உலகத்தையே வெள்ளத்தால் அழித்தார் அல்லவா? දැන් දෙවියන් වහන්සේ මේ මුළු ලෝකෙම ජල ගැලමකින් විනාශ කරානේ. முழு உலகமும் அழிந்து போனது. මුළු ලෝකෙම විනාශ වුණා. So once upon a time God destroyed the entire earth through a deluge. And then after the flood, look at Genesis chapter 8 and verse 1. ஆதியாகமம் 8வது அதிகாரம் 1வது வசனத்தை பாருங்கள். උපත්ති 8වෙනි පරිච්ඡේදයේ 1වෙනි පදය බලන්න. தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். තවද දෙවියන් වහන්සේ නෝවාද නැවෙහි ඔහු සමග සිටියව පණ ඇති සියල්ලන්ද සියලු සිව්පාවුන්ද සිහි කළසේක. And God remembered Noah and every living thing and all the cattle that was with him in the ark. Why would the Bible say that God remembered? Is it because he forgot?
இப்போ இவர்களை நினைத்தார், நோவாவையும் காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் அந்த பேழையில இருந்த எல்லாவற்றையும் நினைத்தருளினார் என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது? ඇයි නෝවත් ඒ නැවේ සිටියව සියලු සීපාවුණු දෙවියන් වහන්සේ සිහි කරා කියලා තියෙන්නේ? என்ன மறந்துட்டாரா? උන්වහන්සේ අමතක කරාද? இல்லை, නෑ. இது நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு செய்தி. මේක දෙවියන් වහන්සේ අපිට දුන්නා වූ එක පණිවිඩයක්. This is a message that God is giving unto us. Why did I pick this verse? ஏன் இந்த வசனத்தை நான் எடுத்தேன் தெரியுமா? ඇයි මේ වචනේ මේ පදය ගත්තේ කියලා දන්නවද? நோவாவின் காலம் போல இந்த காலம் இருக்கிறது. නෝවාගේ කාලය වගේම මේ කාලය තියෙන නිසා. These days are just like the days of Noah. Jesus said that. Jesus said that the last days are going to be like the days of Noah, when people would give in marriage, take in marriage, eat, drink and be merry. It will be a complete utilitarian world. இயேசு ஆனவரே தீர்க்க தரிசனமாய் மொழிந்தார். යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේම අනාගත වාක්‍යයක් විදිහට කිව්වා. கடைசி காலத்திலே புசிப்பார்கள், குடிப்பார்கள், பெண் கொள்ளுவார்கள், பெண் கொடுப்பார்கள், நோவாவின் காலத்தை போல இருப்பார்கள் என்று. අවසාන කාලේ කමින් බොමින් සරණ පාවා ගනිමින්ද සරණ පාවා දෙමින්ද නෝවාගේ කාලය වගේ වෙනවා කියලා. இன்றைய உலகத்தை பாருங்கள். අද ලෝකෙ දිහා බලන්න. Look at today's world. It's in chaos. இன்றைய உலகம் ஒரு பெரிய கேவலமான நிலையில இருக்கிறது. අද ලෝකෙ ඇවිල්ලා ඉතා ජරා වූ තත්වයකට පත් වෙලා තියෙනවා. பிரான்சிலே எப்பொழுது யாரை யார் கொலை செய்வார்கள் என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். ප්‍රාන්ස් වල කොයි වෙලාවෙ කවුරු කොහොම මරයිද කියලා බයට පත් වෙලා ඉන්නවා. In France, people are panicking as to who will get killed, when and how. A priest, a Catholic priest was closing a Greek Orthodox priest was closing the door of his church this morning at 4 o'clock. And somebody came and shot him and went. இன்றைக்கு காலை 4 மணிக்கு ஒரு கிரீக் ஆர்த்தடாக்ஸ் ஃபாதர் சர்ச் கதவை மூடுறாரு. අද උදෑසන 4ට එක ග්‍රීක ඕතරොස් ෆාදර් කෙනෙක් ඇවිල්ලා සභාවේ දොර වහනවා. ஒருத்தன் வந்து சுட்டுட்டு போறான் அந்த அவர் ஹாஸ்பிடல்ல. එක්කෙනෙක් ඇවිල්ලා වෙඩි තියලා යනවා එයා රෝහල්ගත කරලා. ஒரு சர்ச்சுக்குள்ள ஒருத்தன் பூந்து கத்தியால வெட்டி வெட்டி கழுத்தை வெட்டி 3 பேரை கொன்னு போட்டான். එක පුද්ගලයෙක් සභාව ඇතුළට ඇවිල්ලා බෙලි කපල වෙලා මරලා දාලා. A fellow stormed into the church and he was with a knife of 12 inches long and he started cutting and chopping heads off of people. 3 people died. My goodness. And then in Syria and Turkey you have huge earthquakes. அங்கே சிரியாவை பாருங்கள், துருக்கியை பாருங்கள், அங்கே பூமி அதிர்ச்சி. සිරියාව තුර්කිය එහෙ බලන්න එහෙ ඇවිල්ලා භූමිකම්පාවක්. உலகமெங்கும் கொரோனா. මුළු ලෝකෙ පුරාවටම කොරෝනා. Corona is everywhere. Even in Sri Lanka, corona has exceeded 10,000 now. In this small tiny island, the teardrop of the Indian Ocean. Okay, இந்த இலங்கை குட்டித்தீவிலேயே 10,000க்கும் அதிகமான கொரோனா நோயாளிகள். මේ ශ්‍රී ලංකාව කියන පොඩි දූපතේම 10,000කට වඩා කොරෝනා රෝගීන්. ஐயோ, இந்த உலகத்தின் நீங்கள் செய்திகளை பார்த்தால் எல்லா இடத்திலையும் பிரச்சனை. මේ ලෝකයේ කොහේ බැලුවත් මොනවා හරි ප්‍රශ්නයක්. Everywhere the world is in a chaotic state and the world is just like the days of Noah, during the days of Noah. நோவாவின் காலத்தை போல இருக்கிறது. ලෝකයේ නෝවාගේ කාලය වගේ වෙමින් තිබෙනවා. அழிவுகள், විනාශයන්, மரணங்கள் මරණ நடந்து கொண்டிருக்கின்றன. සිදුවෙමින් පවතිනවා. There is a lot of destruction. There is a lot of chaos. But we have a hope. Noah's God is our God. எங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால் நோவாவின் தேவன் நம்முடைய தேவன். හැබැයි අපේ බලාපොරොත්තුව මොකද්ද? නෝවාගේ දෙවියන් වහන්සේ අපේ දෙවියන් වහන්සේ. அன்று அந்த வெள்ளத்துக்கு பிறகு ஆண்டவர் எப்படி நோவாவையும் அவன் குடும்பத்தையும் அந்த காட்டு மிருகங்களையும் அந்த நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினாரோ அதே போல ஆண்டவர் இன்று நம்மை நினைக்கிறவராயிருக்கிறார். ඒදා ජලගල්මට පස්සේ දෙවියන් වහන්සේ කොහොමද නෝවත් නෝවාගේ නැවේ සිටියව සියලු දෙනාමත් ඒ සිව්පාවුනුත් මෙනෙහි කරේ, ඒ වගේ උන්වහන්සේ අද දවසේ අපිවත් මෙනෙහි කරනවා. So just like how God remembered Noah, his family, the wild beasts and the domestic beasts that were in the Noah's ark, God remembers. And I'll tell you something. Noah's ark is a similitude to the church. நோவாவின் பேழை சபைக்கு அடையாளம். නෝවාගේ නැව ඇවිල්ලා සභාවට එක සංකේතයක්. ஆகவே யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யம் என்கின்ற அந்த பேழைக்குள்ளே அந்த சபைக்குள்ளே இருக்கிறோமோ, ඒ නිසා කවුරුද ගැලවීම ලබලා ඒ නෝවාගේ නැව කියනවා ඒ සභාවත් ඇතුලේ ඉන්නේ.
எங்களை தேவன் மறக்காதவராயிருக்கிறார். අපේ දෙවියන් වහන්සේ අපිව අමතක නොකරන දෙවියන් වහන්සේ So if we are saved and if we are in the kingdom of God and if we are in the church, God never forgets us. வீடுகளில் இருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், නිවෙස්වල සිටින අයට කියන්න. இன்று எப்படி ஆராதனையை தொடங்கினோம்? අද කොහොමද නමස්කාරය ආරම්භ කරේ? உங்களுடைய வீட்டு அந்த அறையை நீங்கள் இருக்கும் இடத்தை சுத்திகரித்தீர்கள் அல்லவா? ඔබේ නිවස ඔබේ කාමර ඔබ ඉන්නා වූ ස්ථානය සුද්ධ කරමින් නෙමෙයිද? அதுதான் நோவாவின் பேழை இன்று உங்களுக்கு. Wow. ඒක තමයි අද දවසේ ඔබට නෝවාගේ නැවවන්නේ. You cleansed your room. You cleansed your house this morning to join us in our worship. So that place is like the Noah's ark. And I'll tell you, God remembers you. Praise God for God's remembrance. ஆண்டவருடைய அந்த ஞாபகப்படுத்தலுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். දෙවියන් වහන්සේගේ මතක් කිරීම පිළිබඳව දෙවියන් වහන්සේට මම ස්තුති කරනවා. ஆதியாகமம் 30:22க்கு போங்கள். උපත්ති 30:22 වෙනි පදයට යන්න. Let's run to Genesis chapter 30 and verse 22. தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். දෙවියන් වහන්සේ රාකෙල් සිහිකොට ඇයට කන්දී ඈ ගර්භණී වෙන්න සැලැස්සූසේක. And God remembered Rachel, and God hearkened unto her, and opened her womb. இங்க பாருங்கள் அன்பானவர்களே, யாக்கோபின் மனைவி ராகேல். දැන් යාකොබ්ගේ බිරිඳ රාකෙල්. அவளுக்கு பிள்ளைகள் இல்லை. දරුවන් නැහැ උන්ට. Jacob's wife was Rachel and she was barren. And Jacob's other wife, Leah, she had children, sons. யாக்கோபினுடைய மற்ற மனைவி அவளுக்கு பிள்ளைகள் இருந்தன. යාකොබ්ගේ අනිත් බිරිඳ ඇයට දරුවන් ඉන්නවා. ராகேல் ஆண்டவரிடத்தில் எவ்வளவு ஜெபித்திருப்பாள்? රාකෙල් දෙවියන් වහන්සේ ඉදිරියේ කොච්චර යාඥා කරන්නද? How much of prayer Rachel must have brought before God, the petitions, her plight, her need, அவளுடைய வேதனை, அங்கலாய்ப்பு எவ்வளவு ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து கொட்டி இருப்பாள். ඇයිගේ වේදනාව ඒ දුක දෙවියන් වහන්සේ වෙත කොයිතරම් දුරට අය ගෙනියන්නේ නැද්ද? அவள் நினைத்திருப்பாள், ඇයි සිතන්න ඇති? ஐயோ நான் இன்னும் கர்ப்பவதியாகவில்லையே, අයියෝ මාම් තාම ගර්භණී වුන්නේ නැහනේ. பிந்துகிறதே பிந்துகிறதே பறக்குவேனவனே. පහු වෙනවනේ. She must have, after every time she prayed, she must have thought, okay, why am I not pregnant yet? Is God listening to me? Is God hearing me? Does God love me? அவள் எத்தனை தடவை யோசித்திருப்பாள். කොච්චර කොයි සැරයක් හිතන්නේ නැද්ද? என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறாரோ தெரியவில்லை. අයියෝ මගේ යාඥාව දෙවියන් වහන්සේ අහනවද அவர் දන්නේ என்னை நேசிக்கிறாரோ தெரியவில்லையே. උන්වහන්සේ මට ආදරය කරනවද நான் දන්නේ இன்னும் கர்ப்பவதி ஆக மாட்டேன் என்கிறேனே. තාම මම ගර්භණියක් වුන්නේ නැහනේ. ஆனால் ஒரு நாள் வந்தது, හැබැයි එක දිනක් ආවා. சரியான நேரம் வந்தது. හරි වූ වෙලාව පැමිණියා. கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். දෙවියන් වහන්සේ රාකෙල්ව සිහි කළා. When the right time came, God remembered Rachel. Hey, you people may be praying for many things and you may think that your prayers are not answered or they are delayed. நீங்கள் நிறைய காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ඔබ බොහෝ කාරණා දෙස යාඥා කරගෙන ඉන්න වෙන්න පුළුවන්. நடக்கிறது இல்லையே என்று அங்கலாய்க்கலாம். හැබැයි සිදුවෙන්නේ නැහැ නේ කියලා හිතන්න පුළුවන්. பிந்துகிறதே என்று நீங்கள் யோசிக்கலாம். ඒව පහු වෙනවනේ කියලා හිතන්න පුළුවන්. குடும்ப ரட்சிப்பு, පවුලේ ගැලවීම, பொருளாதார ஆசீர்வாதம், ඒ වගේම ආර්ථික ආශිර්වාද, வியாதிகளுக்கான சுகம். රෝග දෙස සුවය. Maybe you are praying for the salvation of your family members, maybe for healing, maybe for a job, maybe for anything. But let me tell you, Rachel's God is our God. ராகேலினுடைய தேவன் நம்முடைய தேவன். ඒ රාකෙල්ගේ දෙවියන් වහන්සේ අපේ දෙවියන් වහන්සේ. உரிய நேரம் வரும் பொழுது நம்மை அவர் நினைக்க மறக்க மாட்டார். හරි වූ වෙලාවවන් පසු උන්වහන්සේ අපිව සිහි නොකර සිටින්නේ නැහැ. When God's right time comes, he doesn't forget to remember us. So praise God for these two examples where our God remembers what needs to be remembered. இதோ இரண்டு உதாரணங்களை உங்களுக்கு காட்டி விட்டேன். මෙන්න උදාහරණ දෙකක් ඔබට පෙන්නවා. ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயங்களை ஞாபகப்படுத்த வேண்டிய நேரத்தில் நமது தேவன் ஞாபகப்படுத்துகிறவராய் இருக்கிறார். මතක් කළ යුතු දේවල් මතක් කළ යුතු වේලාවේ මතක් කරන්නා වූ දෙවියන් වහන්සේ අපේ දෙවියන් වහන්සේ සිටිනවා. அதே நேரம் ஆண்டவர் மறக்கிறவரும் தான். ඒ වගේම අපේ දෙවියන් වහන්සේ අමතක කරන දෙවියන් වහන්සේ. Also our God is a forgetting God. Let's turn to Jeremiah chapter 31 and read verse 34. எரேமியா 31ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை வாசிப்போம். யெரமியா 31 වෙනි පරිච්ඡේදය 34 වෙනි පදයේ කියවමු. இனி ஒருவன் தன் அயலானையும் ஒருவன் தன் சகோதரனையும் நோக்கி கர்த்தரை அறிந்து கொள் என்று போதிப்பதில்லை.
அவர்களில் சிறியவன் முதல் பெரியவன் மட்டும் எல்லாரும் என்னை அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களை இனி நினையாதிருப்பேன். ස්වාමින් වහන්සේ හඳින ගන්නයි කියා එකිනෙකාට තම තමගේ අසල් වාසියක්ද සහෝදරයක්ද තවත් නූගන්වන්නේය. මක්නිසාද ඔවුන්ගේ කුඩා අය පටන් ලොකු අය දක්වා සියල්ලෝම මා හැඳිනගෙන සිටින්නෝය. එසේය මම ඔවුන්ගේ අපරාධය ක්ෂමා කරන්නෙමි, ඔවුන්ගේ පාපයද තවත් සිහි නොකරන්නෙමි. ස්වාමින් වහන්සේ කියනසේක. Hallelujah. And they shall teach no more every man his neighbor and every man his brother, saying, Know the Lord, for they shall all know me, from the least of them unto the greatest of them, said the Lord, for I will forgive their iniquity, and I will remember their sin no more. அன்பானவர்களே, நாம் எத்தனை பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்க. ප්‍රේමවන්තනි අපි කොයි තරම්නම් පාප කරනවද කියලා හිතලා බලන්න. How much of sin that we may be committing. Hey, not necessarily before salvation. What about after salvation? ரட்சிப்புக்கு முதல் மாத்திரமல்ல, ගැලවීමට කලින් විතරක් නෙමෙයි. ரட்சிக்கப்பட்ட பிறகு ගැලවීම ලැබුවට පස්සේ எவ்வளவு அக்கிரமங்கள் செய்திருக்கிறோம். කොච්චරනම් අපි නුසුදුසු දේවල් කරගෙන ඉන්නවද? ஆண்டவர் மாத்திரம் அவற்றை மறக்காவிட்டால் දෙවියන් වහන්සේ විතරක් ඒ දේවල් අමතක නොකළා නම් இன்று நாம் அவருடைய சமூகத்துக்கு வர முடியுமா? අද අපිට උන්වහන්සේ අභිමුඛයට එන්න පුළුවන්ද? If God doesn't forget our iniquities, can we come to God's presence? I don't know about you, but let me tell you about myself. உங்களை பற்றி எனக்கு தெரியாது, என்னை பற்றி சொல்லுகிறேன். ඔබ ගැන මම දන්නේ නැහැ, මම ගැන මම කියන්නම්. நான் எங்கே நின்று கொண்டிருக்கிறேன்? මම මෙතන හිටගෙන ඉන්නේ. நான் எங்க நின்று අපි කොහෙද හිටගෙන ඉන්නේ? මමයි පාස්ටර් මහේෂුයි කොතනද හිටගෙන ඉන්නේ? நானும் பாஸ்டர் மகேஷும் எங்கன நின்றுகிட்டு இருக்கோம்? Where are Pastor Mahesh and I standing? We are standing on holy ground. பரிசுத்த பூமியிலே நின்று கொண்டிருக்கிறோம். දේවගති සුරේෂා මම දෙවියන් වහන්සේ සුද්ධ වූ ස්ථානයේ හිටගෙන ඉන්නේ. பலிபீடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். උන්වහන්සේගේ පූජාසනේ හිටගෙන ඉන්නේ. We are standing on the altar and we are dividing the word of truth. We are preaching. தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு பிரசங்கித்துக் கொண்டு போதித்துக் கொண்டிருக்கிறோம். දෙවියන් වහන්සේගේ වචන ඔබට දේශනා කරමින් ඔබට උගන්වමින් ඉන්නේ. இது இயேசுவானவருடைய இடம். මේක යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ තැන. This is the place of Jesus Christ and it is the Holy Spirit who is talking through us. பரிசுத்த ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார் எங்கள் மூலமாக. සුද්ධාත්මයන් වහන්සේ අපි කන්නකොටගෙන කතා කරමින් ඉන්නේ. இந்த இடத்திலே நிற்க, මේ ස්ථානයේ හිට ගන්න, பிரசங்கிக்க, දේශනා කරන්න, மொழிபெயர்க்க පරිවර්තනය කරන්න நானோ இவரோ தகுதியானவர்கள் அல்ல. දේවදාසයා හරි මම හරි සුදුස්සන් නෙවෙයි. Neither am I nor Pastor Mahesh are worthy to stand here or to preach the word of God because we are sinners. We have committed a lot of sins even as pastors. போதகர்களாக ஊழியக்காரர்களாக கூட நாங்கள் ஏராளமான பாவங்களை செய்திருக்கிறோம். අපි සේවකයෝ ලෙස දේවදාසයෝ විදිහට උනත් අපි බොහෝ ලෙස පෞකාරීව ජීවත් වෙනවා. மனம் திரும்பும் பொழுது පසුතැවෙද්දී ஆண்டவர் எங்களை மன்னித்து දෙවියන් වහන්සේ අපිට සමාව දීලා அவற்றை மறந்து விட்டார். උන්වහන්සේවා අමතක කළා දැන්. மறக்காவிட்டால் எங்களை இந்த இடத்துல ஏற்றுவார் ஆண்டவர். අමතක නොකළන උන්වහන්සේ අපිව මේ ස්ථානට නගින්න ඉඩ හරියද? So when we repented, God forgave and he forgot. If he did not forget, he would never have brought us here. So thank God for his forgetfulness. அதனால் அவருடைய மறதிக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். எபிரேயருக்கு போங்க, புதிய ஏற்பாட்டுக்கு போங்க. ඒ නිසා උන්වහන්සේගේ අමතක කිරීම නිසා ස්තුති කරනවා. අපි අලුත් කිවිසුමට යමු. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசியுங்கள். එපිස 8 වෙනි පරිච්ඡේදය හේබ්‍රේව 8 වෙනි පරිච්ඡේදය 12 වෙනි පදේ කියවන්න. Let's go to Hebrews chapter 8 and verse 12 where the writer to the Hebrews, who I believe to be Paul, is quoting from Psalm 79 verse 8. இந்த எபிரேயர் புத்தகத்தை எழுதினதாக நான் நம்பும் பவுலடியார் சொல்லுகிறார். මේ හේබ්‍රේව පොත ලියුවේ පාවුල් තුමා කියලා මම විශ්වාස කරනවා. ஓகேனவா? சங்கீதம் 79 8வது வசனத்தை தான் இங்கே குறிப்பிடுகிறார். ගීතාවලිය 79 79 8 වෙනි පදේ තමයි මෙතන පෙන්වන්නේ. ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Read in English. 8:12. For I will be merciful to their unrighteousness, and their sins and their iniquities will I remember no more. එසේය මම ඔවුන්ගේ අධර්මිෂ්ඨකම් ගැන කරුණා කරන්නෙමි. ඔවුන්ගේ පවුද තවත් සිහි නොකරන්නෙමි. ස්වාමින් වහන්සේ කියනසේක. இந்த இடத்திலே இரக்கம், தேவனுடைய இரக்கம் என்று வருகிறது.
මේ ස්ථානයේ උන්වහන්සේගේ කරුණාව කියන එක පැමිණෙනවා. Here we read the word mercy. Mercy of God. What is mercy by definition? இரக்கம் என்றால் என்ன? කරුණාව කියන්නේ මොකද්ද? தண்டனை கிடைக்க தகுதியானவர்களுக்கு தண்டனை கொடுக்காமை. දඬුවම් ලබන්න සුදුසු කෙනාට දඬුවම් නොදී. What is the definition of mercy? Not executing the punishment to somebody who deserves the punishment. And praise God, when God forgives, He forgets because of His mercy, and therefore we are unpunished. ஆண்டவருடைய கிருபை, அவருடைய இரக்கத்தினாலே, උන්වහන්සේගේ කරුණාව නිසා நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்து மறந்து விட்டபடியினால் අපේ පාපේ උන්වහන්සේ සමාව දීලා අමතක කරලා இன்றைக்கு நாம் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கக்கூடியதாக இருக்கிறது. අද දවසේ අපි දෙවියන් වහන්සේ අභිමුඛයේ ඉන්න සුදුසම් විදිහට ඉන්නවා. அப்ப இந்த செய்தியினுடைய முதல் பாகத்தை இப்பொழுது நிறைவு செய்துவிட்டு துதிக்க போகிறோம். දැන් මේ දේශනාවේ පළවෙනි කොටස துதிக்கல, ஸ்தோத்திரம் செலுத்த போகிறோம். පළවෙනි කොටස අවසන් කරලා දැන් ප්‍රශංසා කරන්න No, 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 ස්තුති කරන්න. ස්තුති කරන්න යනවා. So we are going to close the first segment of today's message and we are going to thank the Lord. Why are we going to thank the Lord? Today, now we are going to thank the Lord only for two things. இன்றைக்கு எதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போகிறோம்? අද අපි මොකක් උදෙසාද දෙවියන් වහන්සේ ස්තුති කරන්න යන්නේ? இரண்டே காரணங்களுக்காக. කාරණා දෙකක් උදෙසා. வேற எதுக்காகவும் இல்ல. වෙන මොකක් උදෙසා නෙවෙයි. ஆண்டவரே என்னை நினைக்கிறதற்காக நன்றி. දෙවියන් වහන්සේ මාව සිහි කරන නිසා ස්තුති. Lord, thank you for remembering me. You are the God of Noah and you are the God of Rachel. ஆண்டவரே, நீங்கள் நோவாவின் தேவனும் ராகேலினுடைய தேவனுமாய் இருக்கிறீர்கள். ස්වාමීන් වහන්සේ ඔබ වහන්සේ නෝවාගේ දෙවියන් වහන්සේත් රාකේල්ගේ දෙවියන් වහන්සේවත් සිටිනවා. அதனால் நோவாவை நினைத்தவர் එනිසා නෝවාව සිහි කරා වූ இந்த பயங்கரமான காலத்தில் என்னை நினைக்கிறீர்கள், அதற்காய் நன்றி. මේ භයානක වූ කාලේ මාවත් සිහි කරන නිසා ඔබ වහන්සේට ස්තුතියි. As the God of Noah, you are remembering me just the way you remembered Noah in these chaotic times. And also, Lord, you are Rachel's God and you are remembering me, not forsaking my prayers and my needs. ராகேலின் தேவனாக என்னுடைய ஜெபங்களையும் என்னுடைய தேவைகளையும் மறக்காமல் இருக்கிறீர்கள், அதற்காய் நன்றி. රාකේල්ගේ දෙවියන් වහන්සේ මාවත් මගේ අවශ්‍යතාවනුත් අමතක නොකරන සිටින නිසා ඔබ වහන්සේට ස්තුතියි. அதுபோல என்னுடைய பாவங்களை சில நேரம் எனக்கே மறக்க முடியாமல் இருக்கிறது. ඒ වගේම මගේ පාපයන් සමහරවිට මටම අමතක කරන්න බැරුව සිටිනවා. ஆனால் நீங்கள் மறக்கிறீர்கள். හැබැයි ඔබ වහන්සේ අමතක කරනවා. Some of my sins even I can't forget. My family doesn't forget. My friends don't forget. But you forget. என்னுடைய சில தவறுகளை என் குடும்பமே மறக்க மாட்டேன் என்கிறது. මගේ සමහර වැරදි මගේ පවුලෑම අමතක කරන්න. என் நண்பர்களே மறக்க மாட்டேன் என்கிறார்கள். මගේ යාළුවම අමතක කරන්න නැහැ කියලා කියනවා. ஆனால் நீங்கள் மறக்கிறீர்கள். හැබැයි ඔබ වහන්සේ අමතක කරනවා. ஆகவே எங்களுக்காக ஞாபகம் வைத்திருக்கிற, எங்களுக்காக மறக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்த எழும்பியிருப்போம். வீடுகளில் இருக்கிறவர்களும் எழும்பியிருக்க. එනිසා අපි උදෙසා දේවල් අමතක කරන්නව. ඒ වගේම අපි නිසා දේවල් මතක තබා ගන්නව දෙවියන් වහන්සේට ස්තුති කරන්න අපි නැගී සිටිමු. So we are going to thank the Lord by singing this wonderful Sinhala and Tamil song.